நீ ஜெயிக்கணும்னு நினைச்சா நீ உழைக்கணும். நீ ஜெயிக்கிறதுக்கு 2 வருஷம் ஆகலாம், அல்லது 10 வருஷம் ஆகலாம், அல்லது 20 வருஷம் ஆகலாம், ஏன் 40 வருடம் கூட ஆகலாம். ஆனா உழைக்கிறவன் மட்டும்தான் இந்த உலகத்துல ஜெயிப்பான், மத்த எவனும் ஜெயிக்க மாட்டாங்க. உழைக்கணும், கடுமையா உழையும். இன்றை விதித்தால் நாளை உழைக்கும், அதை நீ மறக்காதே. அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். எவ்வளவு பயிற்சி